Hi friends, welcome to Dhakshi. இன்னைக்கு நாம என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படினா வாழைக்காய் வறுவல் எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இது வந்து வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடுறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கறத பாத்துறலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு அன்பான ரிக்வெஸ்ட். என்னன்னா இதுவரைக்கும் நம்மளோட Dhakshi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸையும் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த ரெசிபிக்கு நான் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த 3 வாழைக்காயும் இப்போ கட் பண்ணிடலாம். பழுக்காத வாழைக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே காயாக தான் இருக்கணும். இப்போ வாழைக்காயோட 2 எட்ஜையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வாழைக்காயோட தோலை இது போல் நீக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக கத்தி வச்சு இந்த மாதிரி இழைச்சி எடுத்துட்டோன்னா ஈஸியாக வந்துடும். இது போலவே எல்லா வாழைக்காயோட தோல்களையும் நீக்கி வச்சுக்கோங்க. இப்போ ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் எந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேனோ அது போலவே நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப லீனாக கட் பண்ணிடாதீங்க. நான் வீடியோவில் காட்டுறையில் இந்த ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா வாழைக்காய்களையுமே இது போல் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் ஊற விட்டுடுங்க. தண்ணியில் ஊற விடாமல் விட்டுட்டோம் அப்படின்னா வெளிப்புறங்கள் எல்லாமே கருப்பாக மாறிடும். இப்போ வந்து இதை நம்ம குக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் பண்ணிடலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லா வாழைக்காயுமே வடிகட்டிட்டு ஒரு தட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லா வாழைக்காயுமே நான் எடுத்து வச்சாச்சு. இதை இப்போ அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ வாழைக்காய் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். 1 டீஸ்பூன் வத்தல் தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ தேவைக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வாழைக்காய் எல்லாத்தையுமே மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் வாழைக்காய் எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஒன்றொன்னாவே இந்த மாதிரி விரித்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இது போல் நல்லா விரிஞ்ச பேனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம விரித்து வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட இந்த மாதிரி பேன் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் தோசை தவா கூட எடுத்துகிட்டு இது போல் விரித்து வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணிடலாம். இந்த மாதிரி விரித்து வச்சோம் அப்படின்னா தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இப்போ எல்லா வாழைக்காய்களையுமே இது போல் நம்ம திருப்பி போட்டுடலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டாக பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக பொரிஞ்சு வராது. அதனால் நம்ம எல்லாத்தையுமே விரித்து தான் வைக்கணும். இப்போ இது பாதி ஸ்டேஜ் பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக கறிவேப்பிலை தூவிடலாம். கறிவேப்பிலை எல்லாமே சுருங்கினதும் நம்ம எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கறிவேப்பிலை எல்லாமே பொரிஞ்சு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லா வாழைக்காய்களையுமே வெளியில் எடுத்துடலாம். நான் இப்போ கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா ஆயில் ஆட் பண்ணல. அதே மீதி உள்ள ஆயிலில் தான் மீதி உள்ள எல்லா வாழைக்காய்களையுமே ஆட் பண்ணி பொரித்து எடுத்துக்க போகிறேன். அதையும் இது போலவே நல்லா விரித்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போலவே ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு நம்ம சைடிஷாக வச்சு கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட Dhakshi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, மகன்யா மணி அப்படிங்கிறவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான். அவங்களும் குக்கிங் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களோட முழு சப்போர்ட்டையும் அவங்களுக்கும் கொடுங்க. அவங்க சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
அப்படியே நம்மளோட தக்ஷி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட முழு சப்போர்ட்டையும் எங்களுக்கு கொடுங்க. ஓகே, பாய்.